Hello friends, this is Clinton here. 98 model vintage company diesel bullet complete restore and modification பண்ணியிருக்கிறோம். இதில் மாடிஃபை பண்ணது பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆல்ட்ரு அண்டு டிஸ்க்கு அலாய் வீல் மாடிஃபை பண்ணியிருக்கிறோம். ஃபுல் கம்ப்ளீட் பெயிண்ட் கூட பண்ணியிருக்கிறோம். பெயிண்ட் அவுட்லுக் கண்டிஷன் பார்த்துக்கோங்க, ரெட் மெட்டாலிக். ஸோ உங்களோட விண்டேஜ் பைக் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் இதே மாதிரி ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணோன்னா டெஃபினட்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் லக்ஷ்ணா மோட்டார்ஸ் அண்ட் பெயிண்டிங். லொக்கேஷன் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். கம்ப்ளீட் பெயிண்ட் குரோமியம் நாங்களே தான் பண்ணுறோம். செல்ஃப் ஆல்ட்ரேஷன், டிஸ்க் ஆல்ட்ரேஷன் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ அவுட்லுக் நீங்களே பார்ப்பீங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இப்போ செல்ஃப் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இந்த மாதிரி வீடியோக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய்.